தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. ஏன்டி இப்படி மூஞ்சி வச்சு நின்னுக்கிட்டு இருக்க? என்ன நான் ஸ்கூலுக்கு போமாட்டேன்னு சொன்னேன்ல, இப்போ எதுக்கு என்னை ஸ்கூலுக்கு கிளப்பி வச்சிருக்க? நான் போக மாட்டேன். அப்படிமா அப்படிலாம் சொல்லக்கூடாது. பாப்பா ஸ்கூலுக்கு போனா நல்லா படிக்கலாம், நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். அதனால நம்ம ஸ்கூலுக்கு போகலாம். நான் போக மாட்டேன். ஆதிரா மட்டும் வீட்ல இருக்கா, நான் மட்டும் ஸ்கூலுக்கு போணுமா? அப்ப அவளையும் வர சொல்லுங்க. நான் போக மாட்டேன். மீனுக்குட்டி, பாப்பாவும் ஸ்கூலுக்கு வருவாங்க. ஆனா இப்ப கிடையாது. ஏன்னா இப்ப பாப்பாக்கு உங்கள மாதிரி பேச தெரியாது. அவ பேசினானா அப்புறம் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விட்டுறலாம். நான் 2 வருஷம் பாருங்க, பாப்பா உங்க கூட ஸ்கூலுக்கு வந்துருவா. இல்ல சித்தி, ஆதிதா வந்தா தான் ஸ்கூலுக்கு போவேன். நான் போக மாட்டேன். சச்சே, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க வீட்டுக்குள்ள? அந்த பிள்ளை கழுதுகிட்டு இருக்கு. ஏறட்ட குடும்பியே, எதுக்கு கழுதுகிட்டு இருக்க? அதிரா சும்மா இரு, வேர்க்கனே அழுதுகிட்டு இருக்கா. நீ வேற கிண்டல் பண்ற பேர்ல அவளை ஏதாவது பண்ணாதடி. அதிரா குட்டி, சித்தப்பா சொன்னா கேப்பீங்களா மாட்டீங்களா? சித்தப்பா என்ன சொன்னாலும் கேப்பீங்கல்ல. இப்ப மட்டும் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா சித்தப்பா சாயந்தரம் வரும்போது உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவேன். போங்க, என் செல்ல பிள்ளையில, என் அழகு குட்டியில அழுக கூடாது. போயிட்டு வாங்க அப்பா கூட, இல்ல சித்தப்பா கொண்டு வந்து விடட்டுமா ஸ்கூல்ல? அச்சோ, என் செல்ல குட்டி எங்கே கொண்டு போக மாட்டோம். நீங்க அமைதியா இருங்க. சும்மா சும்மா அப்பா சும்மா சொல்றேன். சும்மா இருங்க. அக்கா இப்ப ஸ்கூலுக்கு போகணும்ல. மீனுக்குட்டி, என் செல்ல பிள்ளைல, என் தங்க குட்டியில, அம்மா சொன்னா கேப்பீங்கல்லம்மா. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா நாளைக்கு நீங்களே கொண்டு போய் ஸ்கூல்ல விட சொல்லுவீங்க. ஸ்கூல் அவ்ளோ சூப்பரா இருக்குமா. உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நிறைய டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க. அப்புறம் நல்லா சாப்பிடலாம், விளையாடலாம், எல்லாமே அங்க பண்ணலாம். சூப்பரா இருக்கு ஸ்கூல், தெரியுமா? உங்களை படிக்கலாம் சொல்லவே மாட்டாங்கம்மா. நீங்க இப்பதானே ஸ்கூல் போறீங்க, உங்களுக்கு எதுவுமே யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க போகணும். குட்டி, இப்ப அடம் பிடிக்காம அப்பா கூட நீங்க வந்தீங்கன்னா சாயந்தரம் சித்தப்பா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவாரு. நம்ம சாயந்தரம் பீச்சுக்கு போகலாம். என்ன சொல்றீங்க? உங்களுக்கு இதெல்லாம் வேணா இப்ப நீங்க ஸ்கூலுக்கு போகணும். போகலாமா? அப்பா கொண்டு போய் விட்டுட்டு வரவா? அட ராமா, இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு ஒன்னும் செய்ய முடியாது போல. அடி ஆத்தி, என்னமா 2 சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. நீ வரக்கூடாதே. நீ என்னை பார்த்து திட்டில, அதனால உன்னையே நான் கூட்டிட்டு போக விட மாட்டேன். நீ போ.
எழில் குட்டி அம்மா அப்பா பேச்சவே மாத்தி இது என்ன அப்படியா அப்பா பேச மாட்டேங்கிறாரா அப்பா கூட சண்டை போடுவோமா ஆகி அப்பாச்சி சண்டை அப்பா பாவம் வேணா அப்பா அப்பா கூட சண்டை வேணாம்மா வேணாம் அம்மா குட்டி பாப்பா எப்ப பார்த்தாலும் குட்டி பாப்பா தான் பொறுமா குட்டி பாப்பா வந்துரும் குட்டி பாப்பா என்னங்க என்னங்க கவிமா பையன் கூப்பிடுறது கூட காதுல விழுகலையா அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க ஒன்றும் இல்லைம்மா. சரியா என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும் என்னாச்சு சொல்லுங்க கவி, இது வரைக்கும் உங்ககிட்ட நான் ஏதாவது மறைச்சிருக்கனா? ஏங்க இப்படிலாம் திடீர்னு கேட்குறீங்க என்னாச்சு நம்ம 2 பேத்துக்கும் என்ன மொழி மறைவு இருக்க போகுது என் கழுத்தில் தாலி கட்டின நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் உங்ககிட்ட நான் எதையுமே மறைக்கல அதே மாதிரி தான் என் புருஷனும் இருக்கான் என்ன யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் இப்போ எதுக்கு இந்த கேள்வி சொல்லுங்க கவி, முதல்ல என்ன மன்னிச்சிரு. இது வரைக்கும் உங்ககிட்ட அதை நான் சொன்னதே இல்லை. ஏன்னா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா இப்போ உங்ககிட்ட சொல்லலைன்னா நான் நிஜமா சொல்றேன், உனக்கு புருஷனா இருக்கிறதுக்கு நான் தகுதி இல்லாத வண்டி. அதனால உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்னங்க லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க என்ன நம்ம இப்போ ரீசெண்டா ஊருக்கு போயிருந்தோமே, அப்போ நம்ம தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது ஒரு பொண்ணு என்கிட்ட பேசிட்டு இருந்தாலே, உனக்கு அது ஞாபகம் இருக்கா? ஆமா இருக்கு இப்போ என்ன அதுக்கு நீங்க கூட உங்க ஸ்கூல்ல படிச்ச பொண்ணுன்னு சொன்னீங்களே அந்த பொண்ணுக்கும் இப்போ நீங்க மூஞ்சி இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனுஷனுக்குமே பாஸ்ட்ங்கிறது ஒன்று இருக்கத்தான் செய்யும். என்ன அது யாருனாலுமே மாற்றவே முடியாது. என்ன வெளியே அவ்வளோக்கா யாரும் ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது. நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா இதை நான் உங்ககிட்ட சொல்லலைன்னா நிஜமாக உன் புருஷனாக இருக்கிறதுக்கு நான் தகுதியே கிடையாது. கண்டிப்பாக இதை உங்ககிட்ட நான் சொல்லியே தான் ஆகணும். ஏங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க ஏங்க அந்த பொண்ணை லவ் பண்ணீங்களா நான் லவ் பண்ணலடி. அந்த பொண்ணு நான் ஸ்கூல் படிக்கையிலேருந்தே என்னை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்திருப்பா போல. ஆனால் அது எனக்கு தெரியலன்னு சொல்கிறத விட தெரிஞ்சும் தெரியாமலும் இருந்தேன். ஆனால் அந்த பொண்ணு அவளோட காதில் என்கிட்ட சொல்லவே கிடையாது. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்த நாள்ல இருந்தே என்னை அவள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்கா. நம்ம வீட்டில் சண்டை போட்டு வெளியே வந்தது, எழில்குட்டி பால் கழுதது, நானும் குகனும் ரோடா வீடு தேடி அலைஞ்சது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே என் பின்னாடி இருந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே எல்லாத்தையுமே பார்த்துருக்கா கவி. நேற்று நைட்டு வேலை முடிஞ்சதும் நான் ஏன் தெரியுமா லேட்டாக வந்தேன். அவளை நான் மீட் பண்ணி பேசினேன். அப்போ தான் அவளோட காதலை என்கிட்ட சொன்னான். ஆனால் அவள் சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா. நம்மனால ஒரு பொண்ணோட வாழ்க்கை போயிருச்சா அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுச்சு. இன்ன வரைக்கும் அந்த காதலை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு கல்யாணமே பண்ணாம இருந்திருக்கா கவி. நிஜமா என்னால அதை ஏத்துக்க முடியல கவி. இப்படிதான் பொண்ணுங்க உலகத்துல இருக்காங்களான்னு. ஒருவேளை அவ என்கிட்ட அவ காதலை சொல்லி நான் அவளை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருப்பாளான்னு தெரியல. அதுக்காக அவ காதலை நான் நீ பொய்ன்னு சொல்லல. அவ காதல் உண்மையானதுதான். ஆனா யாருக்கு யாருன்னு கடவுள் தானே கவி தலையில எழுதுவாரு. அந்த பொண்ணு கூட நான் சேரணும்னு இல்லை. ஆனா அந்த பொண்ணு இன்ன வரைக்கும் அந்த பழைய காதலை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்யாணமே பண்ணாம இருந்திருக்கானா பாத்துக்கோ கவி. எந்த அளவுக்கு அந்த பொண்ணோட காதல் உண்மையானதா இருந்திருக்குன்னு நிஜமா அது என்னால தாங்க முடியல கவி. நேத்து அவ என்கிட்ட என்ன பார்த்து பேசுறப்போ என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஆனா எனக்கு ஏன் சொல்ல தோணலைன்னு எனக்கு தெரியல. நான் எதுவுமே பேசாம வந்துட்டேன். என்ன மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா. அல்லாதீங்க ரொம்ப வேதனையா இருக்கு நீங்க சொல்றது உண்மைதான். இந்த வாழ்க்கை நம்மளுக்கு எப்படி வேணாலும் மாறும். லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா இந்த உலகத்துல யாருக்குமே கல்யாணம் ஆயிருக்காதுங்க. அதே மாதிரிதான் அந்த பொண்ணும். கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குங்க. இந்த உலகத்துல எப்படியோ ஆம்பளைங்க இருக்காங்க தெரியுமா. தான் பொண்டாட்டியை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட வாழ்க்கையை வாழ்றது, டைவர்ஸ் பண்றதுன்னு நிறைய பிரச்சனைகள் நானும் பார்த்துருக்கேன். ஆனா ஒரு பொண்ணு தன்னால பேசியும் தான் பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பேசிட்டு வந்திருக்கீங்களே. உங்களை மாதிரி ஒரு புருஷன் எந்த பொண்ணுக்கு கிடைக்க மாட்டா. நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அழகாதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். அந்த பொண்ணுக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். நீங்க கவலைப்படாதீங்க. உங்க மேல எந்த தப்புமே இல்லை. உங்களை நான் சந்தேகமே பட மாட்டேன்.
நம்ம வாழ்க்கையில நிறைய பாஸ்ட் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நம்ம நினைக்கணும்னு நினைச்சா நம்ம நிம்மதியை இழந்துதாங்க இருப்போம். நீங்க அது என்கிட்ட சொல்லலே, நான் கவலையே படல. என்ன அது உங்களோட பாஸ்ட். என்ன பாஸ்ட்டை திரும்ப திரும்ப நம்ம கிளறி பேசுறோம்னா தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே வரத்தான் செய்யும். இதுல உங்க மேல எந்த ஒரு தப்புமே இல்லைங்க. நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு நீங்க கவலைப்படாதீங்க. அந்த பொண்ணு கண்டிப்பா நல்லா வாழ்வாங்க. சீக்கிரமா அந்த பொண்ணு பத்திரிக்கையை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லி நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போலாம். சரியா? கவலைப்படாதீங்க. உங்க கவிமா உங்க பக்கத்துல தானே இருக்கேன். அழுக கூடாது. நான் உங்க காதல் மனைவி தானே. சொல்லுங்க பார்க்கலாம். என்னை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க? இத உன்கிட்ட சொல்லாம எனக்கு நெஞ்சா வெடிச்சிட போல இருந்துச்சு கவி. அதனாலதான் உன்கிட்ட சொன்னேன். இப்பதான் எனக்கு மனசு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. இத உன்கிட்ட சொல்ல முடியாம பாடா பட்ட நீ இப்பதான் எனக்கு உயிரே வருது கவி. உன்கிட்ட ஒரு விஷயத்த கூட மறைச்சதே இல்லை. இத மறைக்கிறது என்னால நிஜமா தாங்க முடியல கவி. என்ன மன்னிச்சிரு கவி. உங்ககிட்ட இருந்து மறைச்சதுக்கு என்னை மன்னிச்சிருடி. ஐ லவ் யூடி. ஐ லவ் யூ சோ மச். திரை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்? கதை சொல்ல அழைக்கிறேன் உயிரே அன்பே நீ வா. இருளில் கண்ணீரும் எதற்கு? மடியில் கண் மூடவா? அழகே இந்த சோகம் எதற்கு? நான் உன் தாயும் உள்ளவா? கட்டடத்தில் வாழும் இதயவழி நான் இருக்கேன்டா. உயிருள்ள வரை நாடி மழடி. அண்ணி என்ன அம்மா கூப்பிட்டாலும் மக வர்றீங்க? என்னவா? சரி வாங்க வாங்க அத்தை கிட்ட வாங்க. அத்தை எப்படி இருக்கே? அப்படியா? அத்தை அழகா இருக்கனா? போயிட்டா. ஏ எருமை, நீ மட்டும் வரீல, அம்மாவை கூட்டிட்டு வர வேண்டியதானே? எப்ப பார்த்தாலும் தனியா விட்டுட்டு வர்றது? கொஞ்சம் வந்து அவங்களும் இங்க ஒரு வாரம் இருந்துட்டு போனா நல்லா தானே இருக்கும். சும்மா சும்மா என்னையவே எதுவும் சொல்லிட்டு இருக்காது. அவங்க வரமாட்டேன்னு சொல்றாங்க. நான் என்ன பண்றது? அங்க இருந்து இங்க வண்டியில வர முடியலையா? அந்த அளவுக்கு வயசாகி போச்சு. மிதுன், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இன்னைக்கு மதுவுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்க போறேன்டா. அக்கா, என்ன கஷ்டப்படுத்தணுன்னே பேசிட்டு இருக்கியா? தயவு செஞ்சு சும்மா இருக்கா. நான் எப்படி பார்த்தா இது உனக்கும் அவளுக்கும் நடக்க வேண்டியது. ஆனா அவ ஏன் இப்படி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே எனக்கு தெரியல. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்கலான்னு இருக்கேன் மிதுன். பாரு, நீ எதுவும் பண்ண வேணாம் சரியா? நீ அமைதியா இரு. ஏஹா குட்டி, உங்களை தான் வந்தேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். எங்க போனீங்க? என்னம்மா எங்க போனீங்க? பாப்பா ரொம்ப நேரம் ஆளவே காணோம். பிரீத்தி, இத வரேன் மாமா. சீக்கிரம் வாமா இங்க. ஏ நேஹா குட்டி, நேஹா குட்டி, ஐயோ நேஹா குட்டி. நேஹா, இரவாக நீ நிலவாக நான் உறவாடும் நேரம் சுகம்தானடா. தொலையும் நொடி கிடைத்தேனடி. இதுதானோ காதல் அறிந்தேனடி. தரை நீ பெண்ணே உனை தீண்டும் மலையாய் நானே. நுரையாகி நெஞ்சும் துடிக்க ஒன்றோடு ஒன்றாய் கலக்க என் உயிரே காதோறும் காதல் உரைக்க. விழிகளில் கவிநயம் விரல்களில் அபிநயம் உன்னிடம் உள்ளதடி. விடுகிற வரையினில் மடியினில் உறங்கிட என் மனம் தவிக்கிறடி. மணிக்குயில் படித்திடும் கவிதையின் இசையென நீதான் வந்தாயோ. மௌனம் கலைத்து நீ எனக்குள் வந்து என்னைத்தான் வென்றாயோ. நீ பிரியாமல் இரு, உன் இதய துடிப்பாக வாழ்வேன். உன் இதயத்தின் ஓரத்தில் நான் உன்னை நேசிப்பது உன்னோடு வாழ மட்டுமல்ல, உனக்காக மட்டுமே வாழ. என் ஆயுள் முழுவதும் உன் அன்பு நீடிக்க வேண்டும். இல்லை, உன் அன்பு உள்ளவரை என் ஆயுள் நீடிக்க வேண்டும். பேர் சொல்லி திளைக்கின்ற இன்பம் போதும் இருந்தாலும் மீண்டும் பிழைக்க